கிரைண்டர் பார்க்க கடைக்கு போயிட்டு இருக்கிறோங்க. பார்க்கலாம் வாங்க. இது கோர் வந்து லக்ஷ்மி மோட்ரு. கோர் என்ன கோர் இது? அது எவ்வளோ கோர்? 40 35 சரியா ஞாபகம் இல்லை எனக்கு. மோட்டர் பவர் வேணும். மோட்டரில் ரெண்டு வருது லக்ஷ்மி இல்லை. 40 கோர் வருது, 30 கோர் வருது. அது தெரியல. லக்ஷ்மி ரெண்டு வருது. மோட்டர் 150. 6500 குறைக்க மாட்டீங்க? 150 எடுக்க முடியாது. அந்த காரில் எடுத்து போக முடியாது. ஃபுல்லாக ஸ்டீல்லே வரும். குவாலிட்டி கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இது இன்னும் ஸ்டீலில் வருதுன்ற அது ஸ்டீல் ஒன்று தான். திக்னஸ் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை விட இது ஏரியா விலை மட்டும் 7500. நீங்க இதுல எடுத்துங்க. அது ஒரு பிஸ்தாவே